ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது கொத்தவரங்காய் செடி. இன்றைக்கி கார்டன் அப்டேட் தான். வெண்டைக்காய் செடியெல்லாம் வாடிருச்சு. இது அவரைக்காய் காய் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கத்திரிக்காய் செடி இவங்களும் பூ வைக்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு எறும்பு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. விதையெல்லாம் எல்லாம் எறும்பு சாப்பிட்றாங்க. இது தக்காளி செடி, கருவேப்பிலை, இதெல்லாம் மிளகாய் செடி, வெள்ளரிக்காய் இப்போ தான் போட்டிருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. முள்ளங்கி சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள், பார்க்குறக்கே அழகாக இருக்குது. எப்பவும் போல் ரோஸ் நல்லாவே எனக்கு பூக்கும், மொட்டும் நிறையா வச்சுருக்கு. செம்பருத்தி, அடுத்தது இது புதுசாக இப்போ வாங்கி வச்சுருக்கு, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.